உங்களை யாருக்குமே பிடிக்கலையா? ஆனா உங்களை எல்லாருக்குமே பிடிக்க வைக்கணுமா? அதுக்கு ஒரு சூப்பர் யோசனை இந்த வீடியோல இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தமிழ் வெற்றி கதைகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு கிராமத்துக்கு ஒரு குருவும் அவரது சீடர்களும் போறாங்க. அந்த கிராமத்துல ஒரு மாசம் தங்குறாரு குரு. அந்த ஒரு மாசமும் அந்த ஊர் மக்கள் குருவை டார்ச்சர் பண்றாங்க. அவரை துன்புறுத்தி அவரை ஊரை விட்டே கிளம்பணும்னு ஆர்டர் போடுறாங்க. ஒரு மாசம் முடிஞ்ச உடனே குரு ஊரை விட்டு கிளம்புறாரு. அப்ப குரு இந்த ஊர் மக்கள் மகிழ்ச்சியுடனும் ஆரோக்கியத்துடனும் இப்படியே வாழணும்னு வாழ்த்திட்டு போறாரு. போற வழியில இன்னொரு கிராமத்துல குரு ஒரு மாசம் தங்குறாரு. அங்கு உள்ள மக்கள் அவருக்கு ஊழியம் செய்யறாங்க. அவரை சந்தோஷமா பாத்துக்கிறாங்க. உரிய மரியாதையை அவருக்கு செலுத்துறாங்க. ஒரு மாசம் முடிஞ்சு போகும்போது குரு அவர்களை பார்த்து, இந்த கிராம மக்கள் பல கூறுகளா பிரிஞ்சு போகணும், ஆளுக்கு ஒரு திசையில போகணும், இந்த கிராமமே இல்லாம போகணும்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. குரு இப்படி பேசினது சீடர்களுக்கு அதிர்ச்சியை கொடுக்குது. தாங்க முடியாத ஒரு சீடன் குரு கிட்ட கேக்குறான், ஐயா, உங்களை கொடுமைப்படுத்தின கிராம மக்களை வாழ்த்துனீங்க, உங்களை பாசமா பாத்துக்கிட்ட கிராம மக்களை சபிக்கிறீங்களே, ஏன் அப்படின்னு கேக்குறான். அதுக்கு அந்த குரு சொல்றாரு, சீடர்களே, முதல் கிராம மக்கள் எனக்கு கெட்டது செஞ்சாலும் நான் அவங்களுக்கு நல்லது நினைச்சு வாழ்த்தினேன். இரண்டாவது கிராம மக்கள் ரொம்ப நல்லவங்க, அவங்களுடைய குணங்கள் உலகத்து மக்கள் அனைவருக்கும் போய் சேரணும், அதான் அவங்கள வெவ்வேறு ஊர்களுக்கு போக வாழ்த்தினேன். அவர்களுடைய குணம் எல்லாரும் கத்துக்க வேண்டிய குணம்னு சொன்ன பிறகுதான் சீடர்களுக்கு எல்லாமே புரியுது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சுதா? நம்முடைய வாழ்க்கையில நம்ம எல்லாரும் பின்பற்றணும்னு நாம நினைச்சா நம்ம குணங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நல்லபடியா இருக்கணும். நல்ல குணங்களை வளர்த்துக்கிட்டா எல்லார் மனசுலயும் உயர்ந்த இடத்துல நாம இருக்கலாம். நல்லதை செயலில் நீ பற்ற, உலகம் உன்னை பின்பற்றும் அப்படிங்கிற கருத்தோட இந்த காணொலியை நான் முடிச்சுக்கிறேன். தமிழ் வெற்றி கதைகள் அப்படிங்கிற இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு நல்ல காணொலியோட உங்களை நாளைக்கு வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.